பொன்மொழி ஒளி வீச கடலினிய குமரிக்கால் சிலம்பொலிக்க இமை விழிமூடாமல் ஆட்சி செய்யும் எம் இந்திய தாயை வணங்கி இக்காணொலியை காண்போரை வணங்கி பேசத் தொடங்குகிறேன். இந்தியாவின் 15வது குடியரசுத் தலைவராக திரௌபதி முர்மு அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். இவர் இந்தியாவின் 2வது பெண் குடியரசுத் தலைவர். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு பிறந்த ஒருவர் குடியரசுத் தலைவராவது இதுவே முதல் முறை. அவர் ஒரு பழங்குடியின வம்சத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கான அதிகாரங்கள் குறித்து ஒரு பார்வை காணலாம். முதலில் நிர்வாக அதிகாரங்கள். பிரதமரையும் மற்ற அமைச்சர்களையும் நியமிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. அரசின் அனைத்து நடவடிக்கைகளும் குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே மேற்கொள்ளப்படும். மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அதாவது அட்டார்னி ஜெனரல் அவர்களை நியமிக்கும் அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. நாட்டின் எந்த ஒரு பகுதியையும் பழங்குடியின பட்டியலின பகுதியாக அறிவித்து அவற்றை நிர்வகிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. மாநிலங்களின் ஆளுநர்களை குடியரசுத் தலைவரே நியமிப்பார். அடுத்ததாக நிதிநிலை அறிக்கை சிலவற்றை பார்க்கலாம். பண மசோதாக்களை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி தாக்கல் செய்ய முடியாது. குடியரசுத் தலைவரின் பெயரிலேயே நிதிநிலை அறிக்கை அதாவது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. 5 ஆண்டுக்கு ஒரு முறை நிதிக்குழுவை நியமிக்கும் அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. அடுத்ததாக நீதிசார் அதிகாரங்கள் சிலவற்றை பார்க்கலாம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்ற நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவரே நியமிப்பார். நீதிமன்றங்களால் தண்டனை வழங்கப்பட்ட குற்றவாளிக்கு மன்னிப்பு வழங்கவும் தண்டனையை குறைக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. பாதுகாப்பு சார் அதிகாரங்களும் சிலவற்றை பார்க்கலாம். இராணுவ தலைமை தளபதி, கப்பற்படை தலைமை தளபதி, விமானப்படை தலைமை தளபதி ஆகியோரை குடியரசுத் தலைவரே நியமிப்பார். எந்த ஒரு நாட்டின் மீதும் போர் தொடுக்க உத்தரவிடும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. அடுத்ததாக நெருக்கடி நிலை அதிகாரங்கள். மாநிலங்களில் குடியரசுத் தலைவரின் ஆட்சியை அமல்படுத்தும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. அடுத்ததாக சட்டம் சார்ந்த அதிகாரங்கள். இந்திய நாடாளுமன்றம் குடியரசுத் தலைவரையும் உள்ளடக்கியது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்தால் மட்டுமே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் சட்ட வடிவு பெறும். மக்களவை மாநிலங்களவையின் கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கும் அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. மத்திய பணியாளர் தேர்வாணையம், நிதிக்குழுவின் ஆண்டறிக்கை ஆகியவற்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் அதிகாரமும் குடியரசுத் தலைவருக்கே உண்டு. அடுத்ததாக பதவி விலகலும் தகுதி நீக்கமும். குடியரசுத் தலைவர் பதவி விலக விரும்பினால் ராஜினாமா கடிதத்தை குடியரசு துணைத் தலைவரிடம் வழங்க வேண்டும். குடியரசுத் தலைவரை தகுதி நீக்கம் செய்ய நாடாளுமன்றத்தின் 2 அவைகளிலும் 3/2 பங்கு பெரும்பான்மை உடைய உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேற்றப்படும். குடியரசுத் தலைவருக்கான அதிகாரங்கள் குறித்து ஒரு பார்வை பார்த்தோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.